ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் பெரிய தேங்க்ஸ். புதுசாக வந்திருக்கவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த காமன் கோல்ட், காஃப், ஃபீவர், அப்புறம் இப்போ இருக்கிற கொரோனா வைரஸ் இது எல்லாத்தையும் விரட்டுற மாதிரி ஒரு கஷாயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப ஹெல்த்தி. குடித்த உடனே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் கிடைக்கும். அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி இது. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சூடாகட்டும். இப்போ இந்த தண்ணி கொதிக்கிற டைமில் நான் சின்ன உரல் மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். இப்போ அதில் 2 பட்டை, 2லேருந்து 4 லவங்கம், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணி நல்லா இடிச்சுக்கோங்க. ஒரு ரஃப்பான ஒரு பேஸ்ட் அளவுக்கு இடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க பேஸ்ட்டை இந்த கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணுங்கள். இது கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுங்கள். இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இதை எல்லா ஃப்ளேவர்ஸும் அதில் அப்சர்வ் ஆகிடும். இப்போ நல்லா கொதிச்சு, இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி சர்வ் பண்ண போகிறோம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. ஹனி பிடிக்காதவங்க நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை பாம் ஜாகரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே கூட கஷாயம் மாதிரி குடிக்கலாம். நம்ம இந்த இதில் யூஸ் பண்ணியிருக்க எல்லாத்துலேயும் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக இதை நீங்கள் வாரத்துக்கு 3 வாட்டியாவது குடிங்க. உங்கள் குழந்தைங்க கூட கொடுக்கலாம். ஸோ இது ரொம்ப நல்லது. நார்மலாக வர கோல்ட் அண்ட் காஃப், ஃபீவருக்கு கூட இது பெஸ்ட் ரெமெடி. இப்போ கொரோனா வைரஸ்க்கு இது ரொம்ப அவசியம். ஸோ கண்டிப்பாக வீக்லி thriceஆவது இதை போட்டு குடிங்க. ஈட் ஹெல்த்தி, ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.